நண்பா நம்முடைய நண்பர்களில் ஒருத்தர் கேட்ட ஒரு கேள்வி தான். அதாவது நான் கூகுள் பே யூஸ் பண்ணுறேன், பேடிஎம் யூஸ் பண்ணுறேன், ஃபோன்பே யூஸ் பண்ணுறேன். ஃபோன்பே எனக்கு ஆல் இன் ஒன் கியூஆர் கோட் ஸ்டிக்கர் தந்தாங்க, பேடிஎம்மும் ஸ்டிக்கர் தந்தாங்க. அதே மாதிரி கூகுள் பேல ஸ்டிக்கர் இருக்கா, இந்த ஸ்டிக்கர் நான் எப்படி வாங்குறது, இதை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதனால இந்த வீடியோ உங்களுக்கு செப்பரேட்டாக பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு கூகுள் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இப்படி ஆர்டர் பண்ணுறது எல்லாமே டீட்டெயில் நம்ம பார்த்துப்போம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்று இருக்குது. இது வரைக்கும் நம்முடைய தமிழ் டெக்னிக்கல் குருஜி சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் கொடுத்துப்பாங்க, அழுத்திக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டேப் பண்ணி ஆள் கொடுக்கும்போது நான் எப்பப்போ உங்களுக்கு புதிய வீடியோ அப்லோட் பண்ணுறனோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீ வாங்க, நீ வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, முதல்ல இதோட குயிக் அன்பாக்சிங் பார்த்துக்கலாம். வாய்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, ஏன்னா ஜலதோஷம், கொஞ்சம் உடம்பு முடியலை. உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக என்னென்ன யூஸ்ஃபுல்லான வீடியோ என்னால் பண்ண முடியுமோ பண்ணுறேன். இனி உங்களுக்கு பேக்கை பிரித்து காமிக்கிறேன். பேக்கை பிரிக்கும் போது உங்களுக்கு கூகுள் பே அக்செப்டட், அதாவது ஆல் இன் ஒன் கியூஆர் கோட் ஸ்டாண்டில் ஒரு ஸ்டாண்ட் தந்திருக்காங்க. அப்புறம் ஸ்டாண்டில் மாட்டுறதுக்கான அந்த பிளாஸ்டிக் கீழே வரக்கூடிய ஹோல்டர் ஒன்று தந்திருக்காங்க. இதை தவிர ஆல் இன் ஒன் கியூஆர் கோட் ஸ்டிக்கரில் 2 தந்திருக்காங்க. அதாவது ஒன்று இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அதோட பின் சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டிக்கர் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு 2 ஷாப் இருக்குதுன்னு வச்சுப்போம். 2 இல்லை 3 ஷாப்லேயும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒன்றில் நீங்கள் ஸ்டாண்டு பயன்படுத்திக்கலாம், இன்னும் 2 ஷாப்பில் 2 ஸ்டிக்கரை பயன்படுத்திக்கலாம். இதை தவிர உங்களுக்கு பேடிஎம்மில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேடிஎம் அக்செப்டட் ஹியர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. அதே மாதிரி கூகுள் பே அக்செப்டட் ஹியர்னு சொல்லிட்டு 2 ஸ்டிக்கர் தந்திருக்காங்க. இவ்வளோதான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். இதுக்கு நீங்கள் காசு எதுவும் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கூகுளில் இருந்து உங்களுக்கு கிஃப்ட் மாதிரி இலவசமாக கொடுக்குறாங்க. இதை எப்படி ஆர்டர் பண்ணணுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஆர்டர் பண்ணுறதுல ஒரு விஷயம் கிடையாது. ஜஸ்ட் உங்கள் அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆனதுமே உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் அனுப்பிடுவாங்க. எப்படிங்கிறத பார்த்துப்போம். அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. இனி உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் இலவசமாக தேவைப்பட்டால் எப்படி ஆர்டர் பண்ணணுங்கிறத காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள். நீங்கள் எல்லாருமே கூகுள் பே இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க, அதே ப்ராசஸ் தான். இங்கே உங்களுக்கு கூகுள் பே பிஸ்னஸ்ங்கிற அப்ளிகேஷன் கூகுள் செப்பரேட்டாக தந்திருக்காங்க. கூகுள் பே எப்படி நீங்கள் சைன்அப் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இதில் சைன்அப் பண்ணக்கூடிய டைமில் சின்ன சேஞ்சஸ் தான். அதாவது நீங்கள் பிஸ்னஸ் நேம் என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறமா அந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக கண்டிப்பாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க. அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்சி கோட் என்டர் பண்ணதுக்கப்புறமா சைன்அப் பண்ணும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக சைன்அப் ஆனதுக்கப்புறமா டேஷ்போர்ட் கிடைக்கும். டேஷ்போர்ட் உள்ளாடி போனதுக்கப்புறமா உங்கள் அக்கௌண்ட் வெரிஃபை ஆகிறதுக்கு 15 to 30 minutes ஆகும். அதாவது வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒன்ஸ் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி வெரிஃபைடுங்கிற நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுனாலே உங்கள் அக்கௌண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னு தான் அர்த்தம். அதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு 7 daysலேருந்து 15 daysக்குள்ளாடி உங்கள் வீடு தேடி இந்த ஸ்டிக்கர் உங்களுக்கு வரும். இவ்வளோதான் சிம்பிள் ப்ராசஸ். இதுக்கப்புறமாட்டு இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். கூகுள் பே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி பேமெண்ட் சர்வீஸ் ப்ரொவைடர். அதே மாதிரி ஃபோன்பேயும் தேர்ட் பார்ட்டி பேமெண்ட் சர்வீஸ் ப்ரொவைடர். இதை தவிர பேடிஎம்மை பொறுத்த மட்டும் இவங்களுக்கு நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அதாவது பேடிஎம் இவங்க பேங்காக ஆக்ட் ஆகுறதுனால உங்கள் டீட்டெயில்ஸை தேர்ட் பார்ட்டிக்கு அவுட் சோர்சிங் பண்ண மாட்டாங்க. டேட்டாஸை அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் எடுத்துப்பாங்க. இப்போ தேர்ட் பார்ட்டி பேமெண்ட் சர்வீஸை பொறுத்த மட்டும், அதாவது நீங்கள் எதுக்கு நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கிறத அதை ட்ராக் பண்ணதுக்கப்புறம் அதை பிஸ்னஸுக்கு பயன்படுத்துவாங்க. அதாவது வேற ஒருத்தவங்களோட பிஸ்னஸுக்கு பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது பயன்படுத்துகிறாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெளிவாக தெரியலை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரியும், அதாவது எதுவுமே இலவசமாக தரமாட்டாங்க. அப்படி இலவசமாக தந்தாங்கன்னா உங்ககிட்ட இருந்து ஏதோ ஒன்று அவங்க எடுத்துக்கிறாங்க. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியுற மாதிரி நம்ம சிம்பிளாக சொல்லிட்டே நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ண விரும்புறீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ தேவைப்படுறதுங்கிறத கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்திக்கோங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக பண்ணுறேன். கீப் சப்போர்ட்டிங்.